ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது 100 லிட்டரு டீப் ஃப்ரீசர். இது இந்த பாலுக்கு அவங்க ஃப்ரீயாக, அதாவது அந்த ராக்வெல் கம்பெனி பாக்ஸ் அவங்க கொடுப்பாங்க. அதாவது ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு கொடுப்பாங்க. இந்த பாக்ஸ் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, கம்ப்ரஸர் ரன் ஆகுது, கண்டென்சர் ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்ரு தான். ஆனால் நமக்கு கேஸ் சார்ஜிங் பண்ணால் கூட கேஸ் நிற்கலை, லீக்கேஜ் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அதாவது கண்டென்சர் ஃபுல்லாக அவுட்ரு தான். நமக்கு இன்னும் இருக்கிறது ஒன்று கூலிங் காயில் தான் எங்கேயோ லீக்கேஜ். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எப்பவும் போல் நம்ம காயில் சுற்றுற மாதிரி இதுக்கு சுற்றுறோம். இதுக்கு மேக்ஸிமம் அப்படின்னா ஒரு 4 லைன்லேயே நமக்கு அந்த சரியாக போய்டும். ஏன்னா அவங்க வைக்கிறது திருப்பி இது ஒரு பால் ஷாப் தான்றதுனால அதுக்கு டெம்பரேச்சர் மேக்ஸிமம் அப்படின்னா மாமூலாக நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் டெம்பரேச்சர் சரியாக போய்டும். ஸோ அதான் ஒரு 5 டிகிரி அந்த ரேஞ்ச் வந்தால் நமக்கு அதிகம் அது பாலுக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு 4 வருஷம் பைப் நம்ம சுற்ற போகிறோம். ஒரு 4 இன்ச்சு கேப் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அது நமக்கு எந்த சைடு நமக்கு பைப் வெளியில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஹோல் போட்டுட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு நம்ம ரொட்டேட் பண்ணுறப்போ உள்ள பைப்பு அதாவது நம்ம பெண்ட் பண்ணி கட் பண்ணி நம்ம மாமூலாக எடுப்போம். இது இல்லாமல் சைடாக நம்ம பைப் எடுத்துகிட்டு ஒரே ரொட்டேஷனாக கண்டினியூவாக நம்ம ரோல் சுற்ற போகிறோம் இந்த பாக்ஸுக்கு. ஏன்னா சின்ன சைஸ் தான்றதுனால நமக்கு பைப் லென்த்து ஈவனாக இருந்தால் நல்லாயிருக்கும்ன்றதுனால அதே மாதிரி நம்ம சுற்றுறோம்.
பைப்பு அந்த 4 வருஷம் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வெளியில் போகிறது கூட, அதாவது அவுட்டர் பைப்பு, அதாவது செக்ஷன் பைப்பு, ரிட்டர்ன் போகிற பைப்பு நமக்கு அது கூட எந்த இடத்துல வந்தால் கீழே வந்து நமக்கு எதுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அது நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கணும். அதாவது ஓவராக ஐஸ் ஒரு வேளை நமக்கு ரிட்டர்ன் கட்டினா கூட அது எங்கன்னா அங்கே போகாமல் நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத வழியில் நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம பைப்பு வெளியில் விட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறோம். அந்த ஃபிட்டிங் ஒர்க்கெல்லாம் கிளாம்ப்பு எல்லாம் நம்ம எல்லாம் ஃபுல்லாக அது நமக்கு ஈவனாக வந்து, அதாவது கொஞ்சம் ஷேக் ஏதாவது அதிகமாக இல்லாமல் கரெக்டாக ஈவனாக வந்து நம்ம அந்த கிளாம்ப்புன்றது ஃபிட் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறது கூட நமக்கு நல்லா கொஞ்சம் அழகாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு பேஸ்ட்டு வந்து அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது இந்த பைப்புக்கும் அந்த சைடு அந்த பாடி, அதாவது அந்த கலாய் ஷீட்டுக்கும் வந்து நல்லா வந்து ஒரு பாண்டிங் இருக்கணும். அதாவது இது ஐஸ் கட்டுச்சு அப்படின்னா அது அப்படியே அதுவும் சேர்ந்து ஐஸ் கட்டுற மாதிரி நமக்கு வந்து அவ்வளோ க்ளோஸாக வந்து ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு இந்த மெட்டல் பேஸ்ட்டு தான் கரெக்டான இது. அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாம் ஃப்ரெஷ் அவுட் பண்ணுறோம். கண்டென்சர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்ரு தான் ஃப்ரெஷ் அவுட் பண்ணுறோம். புது ஃபில்டர் போடுறோம். இதுக்கு வந்து கேப்லர் வந்து ஒரு 8 அடியும் போடலாம், இல்லை 9 அடியும் போடலாம். நம்ம வந்து 9 அடி போட்டிருக்கோம். ஒரு 0.36 சைஸு. இதில் வந்து 53 கம்ப்ரஸர் இருக்குது. இதில் நம்ம சுற்றுற காயிலுக்கு அப்படின்னா 42 கம்ப்ரஸர்னாலும் சரியாக போயிடும். 53 இருந்தது ஆல்ரெடி. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. எல்லாம் ஃப்ரெஷ் அவுட் முடித்து ஃபில்ட்ரு, கேப்லர் எல்லாம் நம்ம வந்து புதுசு போட்டு வெல்டிங் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வேக்யூம் வச்சுட்டு நம்ம வந்து கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து 134 கேஸ் தான், 53 கம்ப்ரஸ்ன்றதுனால இதுக்கு வந்து மேக்ஸிமம் அப்படின்னா 10 to 12 PSI அந்த ரேஞ்சுக்கு வந்து நமக்கு சரியாக போயிடும். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்குறோம் அந்த பாக்ஸு, அந்த காயில் மொத்தம் ஐஸுன்றது கட்டியிருக்கு அந்த பைப் மொத்தம். அது கூட சேர்ந்து அந்த சைடு நமக்கு அந்த ரேக்கில் கூட, அதாவது அந்த கலர் ஷீட்டில் கூட நமக்கு வந்து ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு வந்து உள்ளே வைக்கிற மெட்டீரியலுக்கு வந்து நல்லா வந்து கூலிங் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்து நம்ம இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.